ஹாய் நண்பர்களே, விவசாயி தமிழ் சேனல் மூலமாக எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள், வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆடு விற்பனை சம்மந்தமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். ஒரு செம்மறி கிடா ஒன்று விற்பனைக்கு இருக்குது. வளர்ப்பு கிடா, கை வளர்ப்பு கிடா. என்னுடைய குட்டி தான் இது. கை வளர்ப்பு கிடா குட்டி. நீங்கள் சண்டை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொம்பு இது வரைக்கும் உருவலை. நீங்கள் கொம்பு உருவி சண்டை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா தேவைப்படுவர்கள் கறிக்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லைவ் வெயிட்டுக்கு பார்த்திங்கன்னா 26 கிலோ லைவ் வெயிட்டுக்கு குட்டி கிடக்குது. தேவைப்படும் நபர்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லன்னா தூத்துக்குடி மாவட்டம் சிறுவைகுண்டம் அருகில் பேட்மாநகரம் என்ற ஊரில் கிடக்கு. தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவில் விற்பனை சம்மந்தப்பட்ட பதிவு, ஆடுகள் சம்மந்தப்பட்ட பதிவு போடுவோம். தேவைப்படும் நபர்கள், குட்டி தேவைப்படும் நபர்கள் கீழே உள்ள நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.